வணக்கம். இது உங்கள் ஆடியோஸ் சென்னிமலை. இது இப்போ பார்த்துட்ருக்குறீங்க. இது ஒரு 7388 அப்படியே ஒரு ஐஸை வச்சு செய்யப்பட்ட ஒரு 4 சேனல் ஆம்ப்ளிஃபையர். உங்கள் எல்லாருக்குமே தெரியும், TDA அப்படின்னு சொன்னாலே தெளிவு அப்படிங்கிறதுக்கு தான் வந்துட்டு ஆன்சர் வரும். அப்படி ஒரு தெளிவான ஒரு ஆம்ப்ளிஃபையர் தான் இது. நல்லாவே இருக்குது. 4 சேனல், அதாவது 2 லெஃப்ட் ரைட்டு, அப்புறம் 2 சரவுண்டு. வீட்டுக்குள்ளே அமைதியாக, ரொம்ப அமைதியாக வச்சு பாட்டு கேட்கணும்னு ஆசைப்படுறவங்களுக்கு இது ரொம்ப நல்லாவே இருக்கும். எப்போவுமே இசையை மென்மையாக கேட்டோம்னா அதில் ஒரு சுகமே தனிதான். சும்மா தட்டால் புட்டால் அடி விழுகிறோட இந்த மாதிரி மென்மையை வச்சா ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு அமைதியான இடத்துல இந்த மாதிரி ஆம்பிளிஃபையர் வச்சு பாட்டு கேட்டோம்னா கொஞ்சம் நல்லா ரிலாக்ஸாக இருக்கும்னு வைங்களேன். அதுக்கோசரம் இது செஞ்சது. உள்ளே பார்த்தோம் அப்படின்னா 12 வோல்ட்டில் ஒரு டிரான்ஸ்ஃபார்மர் 5 ஆம்பியர். அது அப்புறம் மினி சரவுண்டு போர்டு மேலே இருக்கிறது. அதுக்கு கீழே பஸ் பிடி கொஞ்சம் தலையிலவே வச்சுருப்பேன். மேக்ஸிமம் நம்மளுக்கு தலையில் வச்சா நல்லா இருக்குது. என்னென்னா கனெக்ஷன் பிரச்சனை இல்லைங்க, கனெக்ஷன் பிரச்சனைக்கு இல்லாமல் இருக்கிறதுக்காக வச்சுருக்குறேன். கீழே இருக்கிற ஒரு பஸ் பிடி, மினி சரவுண்டு, அப்புறம் இது உள்ளே இருக்குது. கீழே டயோட் இருக்குது. அதுக்கு மேலே 6800 மைக்ரோஃபேரட்டில் ஒரு கெப்பாசிட்டர் பண்ணியிருக்கிறேன். இதை பார்த்தீங்க அப்படின்னா 7388 ஐசி வச்சது உள்ளே இருக்குது. 7388 பார்க்க போர்டு ரொம்ப சிம்பிளாக இருக்குது. ஹைடெக்கோட போர்டு. ஒயரெல்லாம் ஹெவியான ஒயருங்கிறதுனால கசகசன்னு தெரியும், ஆனால் ஒயர்லாம் ஹெவியான ஒயரு. இது யூஎஸ்பி போர்ட்டு, இது கண்ட்ரோலர். பின்னால் அந்த ஸ்பீக்கர் லைனில் ஃபுல்லாக ஒவ்வொரு கெப்பாசிட்டரோடு ஜாயின் பண்ணியிருப்பேன். எதுக்கு அப்படின்னா கொஞ்சம் கிளாரிட்டிக்கு நல்லாயிருக்கும். ஆன் பண்ணும் போது பாப்அப் அப்படின்னு ஒரு சத்தம் வரும், டப்புன்னு ஒரு சத்தம் வரும். அந்த இது சத்தம் வராமல் இருக்கிறதுக்கு இது கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இதில் ஹீட்ஸிங் நல்லா பெருசாகவே போடணும். ஏன் அப்படின்னா இந்த TDA ஐஸுக்குள்ளாக ஒரு 10 நிமிஷம் பாட்டு பாட விடாமலே ஆன் பண்ணி வச்சோம்னா சூடு அப்படி கொதிக்கும், கஜன்னு கொதிக்கும். அதுக்கோசரம் இதில் ஹீட் சிங்கு, அதுக்கு மேலே இன்னொரு சிங்கு வச்சு லாக் பண்ணி விட்டுருக்குறேன். இதில் போர்டை விட காட்டிலும் ஹீட் சிங் தான் அதிகமாக இடம் பிடிக்குது. கார்களுக்கெல்லாம் இதில் இந்த ஐசியை நிறையா பார்க்குறேன். சர்வீஸ் வர ஆம்பிளிஃபையரில் நல்லா தெளிவாக இருக்கும், ரொம்ப நாய்ஸ் வராது, அருமையாக இருக்கும். ரொம்ப லோ பட்ஜெட்டில் இருக்கிறதுனால இது ஒரு வீட்டில் வச்சு கேட்குறதுக்கு அருமையாக இருக்கும். சவுண்ட் டெஸ்ட்டு போடுறேன் பாருங்கள். இது மேக்ஸிமம் நீங்கள் ஒரு ஹெட்ஃபோன் போட்டு கேட்டிங்கன்னா ரொம்ப அருமையாக தெரியும். நான் என்னோடய கடை பார்த்திங்கன்னா மெயின் ரோட்டு மேலே இருக்குதுங்க. அதனால் சத்தம் கொஞ்சம் கசுன்னு வரும். நான் அப்பப்போ கார் போயிட்டுருக்குது. இன்றைக்கி பங்குனி உத்திரை வேறு, சொல்லவே வேண்டாம். சென்னிமலை ஏரியாவில் அத்தனை டிராஃபிக் இருக்குது. இப்போ சவுண்ட் டெஸ்ட் பார்க்கலாங்க. Play by USB drive. லெஃப்ட் ரைட்டுங்க. இப்போ சரவுண்ட் வைக்கிறேன். இது சரவுண்டு. ரெண்டுக்குமே நீங்கள் 8 இன்ச்சு ஸ்பீக்கராகவே யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை 6 இன்ச்சு போனாலும் போட்டுக்கலாம். ரொம்ப அருமையாகவே இருக்கும். இது பேக்ரவுண்டு, இது லெஃப்ட் ரைட்டு.
நாய்ஸ் ஃபுல்லாகவே பிக்கப் ஆயிரும், ட்ராப் ஆயிரும். இது லெஃப்ட் ரைட்டு. சரவுண்டு நல்லாவே எகிரிட்டு வரும். அருமையான சரவுண்ட் எஃபெக்ட்டு. லெஃப்ட் ரைட்டு. இந்த மாதிரி ஒரு ஆம்பு வந்து ஒரு கடைகள்னாலும் சரி, இல்லை சாப்பிட்ற கடையில் வச்சுருந்தாலும் சரி, நல்ல அருமையான எஃபெக்டை கொடுக்கும். விலையும் கம்மி தான், கம்மியாக ரேட்லேயே கிடைக்கும். 4 சேனலு, 2 லெஃப்ட் ரைட்டுக்கு பார்த்தீங்கன்னா 8 இன்ச்சும் போட்டுக்கலாம், இல்லைன்னா 6 இன்ச்சும் போட்டுக்கலாம். பேக்ரவுண்டில் எப்போ தான் 6 இன்ச்சு போடுறது ரொம்ப நல்லது. நல்லா இருக்குது, எஃபெக்ட் ரொம்ப நல்லா இருக்குது. மறுபடியும் இன்னொரு வீடியோவில் உங்களை நிச்சயமாக சந்திக்கிறேன். வணக்கம்.